ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து பிரியாணிக்கு சிக்கன், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் வந்து உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா ஊறட்டும் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, வெங்காயம் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு, அதுக்கப்புறம் வந்து மிளகாய், பச்சை மிளகாய், தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து மசாலா நானே வந்து கையில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், சோம்பு, கொத்தமல்லி, மிளகாய், எல்லா கரம் மசாலாவுக்கும் உள்ள தேவையான பொருள்லாம் வந்து லைட்டாக வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து பொன்னி ரைஸில் தான் பண்ணுறேன். இதில் வந்து நெய் ஊற்றி கொஞ்சம் பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். அது லைட்டாக ஃப்ரை ஆகி வருது. அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஆனியன் நல்லா இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டொமேட்டோ போடணும், கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கிண்டணும். கொஞ்சம் இஞ்சி போட்டு பேஸ்ட்டு போட்டுருக்கேன். நல்லா வெங்காயம் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி போட்டு பேஸ்ட் எடுத்துக்கணும். அதெல்லாம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். நல்லா இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து புதினா, கொத்தமல்லி வந்து போடணும். புதினா, கொத்தமல்லி போட்டு நல்லா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கணும். வச்சு அதை ஊற்றி போடணும். போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த கரம் மசாலா ஆட் பண்ணி வச்சுருக்கிறது வந்து இதில் வந்து கொஞ்சம் போடணும் லைட்டாக. நல்லா ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தூள் வந்து போடணும் தேவையான அளவு. நல்லா கிண்டணும். பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் இருக்குல்ல, இந்த சிக்கன் வந்து இதில் போடணும். சிக்கனை வந்து போட்டு இந்த மசாலாவோட நல்லா வேக வைக்கணும். பெரிய பீஸாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா வேக வைக்கணும் சிக்கனை. பாருங்கள், கிரேவி மாதிரி இருக்குது. பிரியாணி கிரேவி வந்து ரெடி. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் அரிசி ஊற வச்சிருக்க அரிசி, பட்டை, லவங்கம், கொஞ்சம் நெய் அதை போட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். வெந்துட்டுருக்கு அரிசி. ரைஸ் வந்து வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த பிரியாணி மசாலா வந்து சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ தான் செக் பண்ணேன். இந்த மசாலா வந்து அப்படியே வந்து இதில் வந்து சேர்த்து தம் போடுறதான் பிரியாணி இதெல்லாம் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரத்தில் வந்து தம் போட போகிறோம். பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஓரளவு நல்லா தான் வந்திருக்குது. பாருங்கள், பிளேட்டில் எடுத்து வைக்கலாம். சிக்கன் பீஸு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சிக்கன் சுக்கா மாதிரி தான். ஆனியன் ரைத்தா. வாங்க வியூவர்ஸ், சாப்பிடலாம். வாங்க சாப்பிடலாம்.